ஏன்னு சொல்லேன், ஏன் உனக்கு கோவம் சொல்லேன். இது ஓன் டப்பா கிடையாது, இது ஓன் டப்பா கிடையாது. இந்த டப்பாவில் எங்களோட கடலை இருக்கு, கடலை இருக்குது பாரு. உன் டப்பாவில் தான் நாங்கள் கடலை போட்டு வச்சு சாப்பிட்றோம். உன் டப்பா கிடையாது. இந்த நாய் படம் போட்டு உங்கள் டப்பாவா? அதை கழுவிட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். உன் டப்பா கிடையாது, உன்னோட பிஸ்கெட் டப்பா கிடையாது. உன் பிஸ்கெட் டப்பா கிடையாது, பிஸ்கெட் டப்பா கண்டிப்பாக கிடையாது. முடிஞ்சிச்சு பிஸ்கெட்லாம். இந்த பொம்மை போட்டுருந்தா உன்னோடது நினச்சிட்டு இருக்கேன், எங்களோடது. நான் தரமாட்டேன், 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 எங்களோடது தரமாட்டேன். நீ போ அந்த பக்கம், பக்கத்துலலாம் வராத, பக்கத்தில் வராது, எங்களோடது. தரமாட்டேன். சிட் முந்து பாரு, உன்னோட பிஸ்கெட் வாசம் வருதா கடலை வாசம் வருதா? கடலை வாசம் வருதா இல்லை பிஸ்கெட் வாசம் வருதான்னு பாரு, பாரு. கடலை வாசம் தான் வரும், பிஸ்கெட் வாசம் வராது. நீ யோசிச்சுலாம் குலைக்காது, புரியுதா? போ போய் படு போ. வீட்டில் பெரியவங்களை யாராவது இருந்தால் வர சொல்லு, போ போ. பெரியவங்களை யாராவது வர சொல்லுங்க வீட்டில் இருந்து, போ போடா, போடா.